ஷில்பாவா ஷில்பாப்பா ஷில்பா மாடு ரகர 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 ஷில்பா மாடு வருது நொறுக்குது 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 ஓடிப்போ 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 நொறுக்குது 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 ஆட சண்டால பாவியலா ஏறுற மேல என்னடா ஆச்சு ஜஸ்ட் மிஸ்ஸா ஓசியா குடும்ப கலப்பட்டு விட்டு போயிருச்சா டேய் வீரர்களை எச்சரிக்கையா இருங்கப்பா மேல ஏரியா மாடு பயங்கரமான விளையாட்டு அடேங்கப்பா தாராபுரம் வீர தமிழச்சி மணியம்மாள் மாடு ஷில்பா ஷில்பாண்டவன ஆட்டத்தை பாத்தியா டான்ஸ் ஆடுதா டான்ஸ் ஷில்பா மாதிரியே டான்ஸ் ஆடுதுடா ஆட்டத்தை பாத்தியா சாதராட்டம் பிடிச்சா 500 ரூபாய் சிறப்பு பரிசுப்பா ஒருத்தர் அறிவிக்கிறாரு ஆரியா அறிவிக்கிறது இப்ப பிடி சிறப்பு பரிசு 500 ரூபாய் விளையாட்டு மாடு ஒரு ஆள் பிடி பாப்பா சரியான ஆண் மகள்